ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு டேஸ்டியான கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ஃப்ரை ஒன்று செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறாங்கிறத வாங்க பார்க்கலாம். சரி, இப்போ நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா மஞ்சளும் உப்பும் போட்டு இந்த தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம். சரியா, இந்த தண்ணியை கொதிக்க வச்ச தண்ணியை இப்போ நாங்கள் ஆஃப் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். சரி, இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வைங்க. சரி, இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் சாப்பிட்லேஸாக இருக்கும். ரொம்ப சிறுசாக உடைச்சிக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி சிறுசாக உடைச்சிக்கிட்டிங்கன்னா நமக்கு ஃப்ரை பண்ணவும் கஷ்டமாக இருக்கும். இப்படி பெருசாக இருந்தால் கொஞ்சம் அந்த சிக்கன் துண்டு மாதிரி நல்லா அழகாக இருக்கும். சரியா, சரி, இப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அதில் சேர்க்க போகிறோம். சரியா, சேர்த்து சரி ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே மூடி வைக்க போகிறோம். 5 நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். சரியா, மூடி வச்சுட்டு சரி, இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு மாதிரி இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம், எடுக்க போகிறோம். சரியா, எடுத்து இப்படி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிற போகிறோம். சரி, இப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நல்லா வாஷ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இதை அவிச்சு, அதாவது சுடு தண்ணியில் மட்டும் போட்டு, அவிச்சும்னு இல்லை, சுடு தண்ணியில் போட்டு எடுத்து ஒரு 10-15 நிமிஷம் சுடு தண்ணியில் வச்சு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3-4 தரம் பச்சை தண்ணியில் கழுவி வச்சுருக்கோம். அதில் இருக்கிற பூச்சிகள், அடுத்து அதில் அடிச்சிருக்க மருந்துகள் இதெல்லாமே போகிறதுக்கு தான் இதை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சரியா, அடுத்ததாக இதில் பாருங்கள் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். இதை நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், நல்லா பீட் பண்ணிக்கிற போகிறோம். ஒரு டீஸ்பூன் மாதிரி உப்பு சேர்த்துங்க. இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கணும். சரியா, அடுத்ததாக நான் கொஞ்சம் போல் சோள மாவு எடுத்திருக்கேன். சரியா, இந்த சோள மாவுக்கு 1/2 டீஸ்பூன் மாதிரி உப்பு, இன்னொரு 1/2 டீஸ்பூன் மாதிரி மிளகுத்தூள். சரியா, இந்த பாருங்கள், இதை நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிங்க. இது தண்ணி எதுவும் சேர்க்குறது இல்லை, சும்மா தான் மிக்ஸ் பண்ணிக்கிறது. சரியா, அடுத்தது நாங்கள் இதோடு எடுத்துருக்கோம் என்னது, அதாவது அடுத்து நாங்கள் எடுத்துருக்கிறது பிஸ்கட் தூள், அதாவது பிரெட் தூள். சரியா, பிரெட் பவுடர். சரி, இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டாக இந்த காலிஃப்ளவரை எடுங்க. சரியா, இந்த பாருங்கள், காலிஃப்ளவர் எடுங்க. சரியா, எடுத்து இந்த எக்கில் நல்லா டிப் பண்ணுங்க. டிப் பண்ணி சரியா, அது அப்படியே கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணுங்க. டிப் பண்ணிவிட்டு திரும்பவும் எக்லேயே டிப் பண்ணுங்க. டிப் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ரெட் இதில் டிப் பண்ணுங்க. சரியா, டிப் பண்ணி இந்த இப்படி வச்சுங்க. சரியா, இது மாதிரி எல்லாத்தையும் செய்யுங்க. இந்த பாருங்கள், இப்போ நாங்கள் இது எல்லாமே அழகாக செஞ்சு எடுத்துட்டோம். சரியா, பிரெட் தூள் எல்லாம் போட்டு அழகாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி டிப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரியா, இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்னா பொரிச்செடுக்க போகிறோம். சரியா, இப்போ பாருங்கள், இப்படி என்ன செய்ய போகிறோம். இப்போ இதில் நாங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிற போகிறோம். சரி, பாருங்கள், நல்லா தேங்காய் குதிச்சிருச்சு. இந்த பாருங்கள், எப்படி போட்டு மெதுவாக பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வர காட்டியும் பொரிச்சுக்கிறணும். சரி, இந்த பாருங்கள், நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்ல KFC சிக்கன் மாதிரி நல்லா அழகாக பொரிஞ்சு வந்திருக்கு. நல்லா முறுமுறுவாக கிறிஸ்பியாக வந்துருக்குது. சரி, அப்போ இது மாதிரி நாங்கள் மீதி எல்லாத்தையும் பொரிக்க போகிறோம். இந்த பாருங்கள், நாங்கள் அதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் நாங்கள் பொரித்து வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்குது. நல்ல இந்த சும்மா KFC சிக்கன் மாதிரி நல்லா இருக்குது. சரியாக கொஞ்சம் இருங்க பாருங்கள். இந்த பாருங்கள், சரி நல்ல KFC சிக்கன் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரி உள்ளுக்கெல்லாம் நல்லா வெந்து இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக நல்ல வாசமாக இருக்குது. இது சோஸோடு அப்படியே புக்கி சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சரியா இங்கே பாருங்கள் நல்லா இருக்குது. சரியா சூடோடு சாப்பிடுங்க. இந்த பாருங்கள் இருக்கு. சரியா இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரியா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.